இல்ல நீ கொலை கொலையா வந்திருக்கா திரும்பவும் பேய் வந்திருக்கா காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்று தந்திருச்சா கொலை கொலையா வந்திருக்கா தூக்கம் போது வந்திருக்கா காலையில மேட்ச் இருக்கு கேஷ் போட்டுக்கு வந்திருக்கா யாருக்கு கைது காட்டத்துல படுது ஆட்டம் கொடுத்து ஆட்டாயில தெரிது ஆசாக ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது அச்சம் அச்சம் அச்சோ அச்சம் அச்சம் அச்சோ அச்சமுள்ள அச்சமெல்லாம் பட்டுக்கிச்சோ அச்சம் அச்சம் அச்சோ அக்கம் பக்கம் அச்சோ ஆகிட்ட பாதிக்கிட்ட சிக்கிக்கிச்சோ எல்லாம் நம்ம பாருங்க நம்பி ரொம்ப நம்பர் சொல்லி தினமும் சென்று அசைக்கின ஆடிட்டிங் எல்லாம் ரிப்போர்ட்டிங் காஃபி ஷாப்பை தேவையில்லை கல்லாரைக்கு வரீங்க காட்டடிக்கும் செடி கையை வைக்காத டெவலுக்கு தேடி சிங்கிங்க தள்ளி நிற்காத வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்ன கோஸ்ட் பண்ணாத லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத Achacho, achacho, achacho.